வணக்கம். சற்றமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி ஜூன் மாதம் 6ஆம் தேதியான இன்றைய நாட்கள் தமிழகத்தில் அடுத்த 4 நாட்களுக்கு இந்த பகுதியில் இடி மின்னக்கூடிய லேசான முதல் மிதமான மழையும் ஒரு சில இடங்கள் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக தற்போது சென்னை வானிலை ஆய்வு மையம் இயக்குனர் முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டுள்ளார். அதன்படி எந்தெந்த மாவட்டங்கள் தான் இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்குறோம், மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு தமிழக அரசு பற்றி தற்போது மழை பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்க ரெக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்கள் பார்க்கலாம். தமிழ்நாடு, புதுவை, காரைக்கால் பகுதியில் ஒரு சில இடங்களில் அடுத்த 4 நாட்களுக்கு மழை பெய்ய வாய்ப்புள்ளது. வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி மற்றும் வெப்பசலனம் காரணமாக தமிழ்நாடு, புதுவை, காரைக்கால் பகுதியில் அடுத்த 2 நாட்களுக்கு இடி மின்னக்கூடிய லேசான முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். குறிப்பாக நீலகிரி, கோவை, திருப்பூர், தேனி, திண்டுக்கல், ஈரோடு, கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், கள்ளக்குறிச்சி, திருப்பத்தூர், திருவண்ணாமலை, வேலூர், நாமக்கல், கரூர், திருச்சி மற்றும் அனைத்து சுற்று வட்டார பகுதியில் இன்று கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது. தமிழ்நாடு, புதுவை, காரைக்கால் பகுதியில் ஒரு சில இடங்கள் லேசான முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். நாளை தமிழ்நாடு, புதுவை, காரைக்கால் பகுதியில் ஒரு சில இடங்கள் லேசான மழை பெய்யக்கூடும் என தற்போது முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டுள்ளது. இதன்படி தமிழகத்தில் சென்னையை பொறுத்தவரை அடுத்த 48 மணி நேரத்திற்கு வானம் பொதுவாக மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதியில் லேசான முதல் மிதமான மழையும் அவ்வப்போது இடியக்கூடிய கனமழை பெய்யக்கூடும். அதிகபட்ச வெப்பநிலை 40 முதல் குறைந்தபட்ச வெப்பநிலை 30 டிகிரி செல்சியஸ் இருக்கக்கூடும் என தற்போது முக்கிய அறிவிப்பு கொடுக்கப்பட்டுள்ளது. இதன்படி மீனவர்களுக்கான எச்சரிக்கை: இன்றைய நாட்கள் 60 கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசக்கூடும் என்பதால் மீனவர்கள் அப்பகுதிக்கு செல்ல வேண்டாம் என தற்போது முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டது. நன்றி, வணக்கம்.